இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதே 7 மணி. வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு கிச்சனுக்கு வரவே 7:30 ஆயிடுச்சு. கடகடன்னு வேலையை பார்க்கணும்னு சாதத்தை ஒரு அடுப்பில் வச்சு விட்டுட்டு, காப்பி குடிக்கலைன்னா ஒரு வேலை ஓடாதுல, பிளாக் காப்பி போட்டுட்டு அப்படியே உருளைக்கிழங்கு நறுக்கி ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலான்னு. தயிர் இருக்குது, அதனால் தயிர் சாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பையன் வேணான்ட்டான். அதனால் உருளைக்கிழங்கை வறுத்துட்டு இட்லியை ஊற்றிட்டு, அதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்ட்டு தேங்காய் சட்னி வைக்கலாமான்னே, இல்லை வேண்டான்னாங்க. சரி காரமாக வைக்கலாம் அப்படின்ட்டு தக்காளி சட்னிக்கு ரெடி பண்ணிவிட்டேன். இட்லி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் 1 ஹவருக்குள்ளே எல்லா வேலையும் கடகடன்னு முடிக்கணும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. கொஞ்சமாக புளியை ஊற போட்டு சரி புளி சாதம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு புளி சாதத்துக்கு ரெடி பண்ணிவிட்டேன். புளி சாதத்துக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மல்லி, வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து வெந்தயம் சேர்த்து வறுத்துட்டு அந்த பவுடரை போட்டிங்க அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ சின்ன தம்பிக்கு சாப்பாடை புளி சாதத்தை பேக் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவலோடு இன்றைக்கி சிம்பிளாக தான் அவனை அனுப்புகிறேன். மணி 8:30 ஆயிடுச்சு. பெரிய பையனுக்கு முட்டை வேக வச்சு கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுத்தாச்சு.